இந்த திருநெல்வேலி மேட்டரை பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில் கவின் பார்த்தீங்கன்னா அந்த தகப்பனுக்கு 1% கூட தாய்க்கும் தகப்பனுக்கும் தொடர்பு இல்லை. கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கவங்கள எல்லாரும் நிர்பந்தப்படுத்தி சேர்க்காங்க. அப்போ இது என்ன? அப்போ இப்போ இது வரைக்கும் நடந்த கொலைகள்லாம் வட மாவட்டத்தில் நடந்தது, சென்னையில் நடந்தது, தென் மாவட்டத்தில் எல்லா இதுக்கும் தாய் தகப்பனை சேர்க்க சொல்லுமா? எத்தனை மாடு நடந்திருக்கு? அப்போ இழுச்சமாயா யாரு? முக்குளத்தோர். அப்போ தேவமார கேட்க நாதி கிடையாது. எவனும் கூட மாட்டான், ஒண்ணு கூட மாட்டான், போராட்டம் நடத்த மாட்டான் அப்படின்னு சொல்லி தானே நீங்க சேர்த்துட்டியே. அப்போ எங்க சமூகத்தை சேர்ந்தவங்க அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத எங்களுடைய குற்றச்சாட்டு. இன்னைக்கு நிம்மதியே வேலை பார்க்க முடியலங்க. இன்னைக்கு எங்க சமூகத்தை சேர்ந்தவங்க முக்குளத்தோர் உண்மையிலே அரசு துறையில் உள்ளவங்கள நீங்க போய் பேட்டி இருங்க, ரகசிய பேட்டியோட எடுத்தா கூட நீங்க கேட்டா கூட சொல்லுவாங்க. பார்த்துக்கோங்க, தமிழ்நாட்டில் முக்குளத்தோர் அரசு உத்தியோகத்தில் உள்ளவங்க உயரதிகாரி கூட வேலை பார்க்க முடியல. இப்படிதான் உங்களுக்கு